இப்போது நம்ம தோசை செய்கிறதுக்காக பீட்ரூட் வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கேரட் வந்து கொஞ்சம் இப்படி துருவி எடுத்துகிட்டு அதையும் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேரட் அரைச்சி வச்சுருந்தேன் கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துகிட்டு அது கூட ஒரே ஒரு க்ரீன் சில்லி போட்டு கொஞ்சோண்டு சீரகம் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருந்தேன் இதில் ஊற்றிட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கிரீன் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பீட்ரூட் தோசை ஊற்றிக்கலாம்.